Hey guys, welcome back to my channel. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா POCO M3 ஸ்மார்ட்போன். ஸோ இந்த ஸ்மார்ட்போனோட அன்பாக்சிங் அண்ட் அதோட ஃபுல் ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ளஸ் இந்த ஸ்மார்ட்போனோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ ப்ளஸ் அதோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஸ்மார்ட்போனோட ஃபாஸ்ட் சார்ஜிங் அண்ட் இது எவ்வளோ நேரம் வந்து பேட்டரி வந்து தாங்குது, ஸோ பேட்டரி ட்ரெயின், ஸோ இதை பற்றி வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Guys, இப்போ இதுதான் POCO M3 ஸ்மார்ட்ஃபோனோட பேக்கேஜ். ஸோ பாக்ஸோட ரியர் சைடில் சம் ஆஃப் த ஸ்பெக்ஸ் இருக்குது. 6000 mAh ஆஃப் பேட்டரி வருது. 48 மெகாபிக்சல் ட்ரிபிள் கேமரா. ஸோ இதில் அல்ட்ரா வைட் ஆங்கிள் கேமரா கிடையாது, ஒன்லி மேக்ரோ அண்ட் டெப்த் சென்சர் மட்டும்தான். அண்ட் இதில் வந்து ஹைலைட்னு வந்து பார்த்தீங்கன்னா Qualcommோட Snapdragon 662 ப்ராசஸர் வருது. Adreno GPU. ஸோ கேமிங் பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் செக் பண்ணலாம். அண்ட் ஃபுல் HD ப்ளஸ் டிஸ்பிளே கொண்டு வந்துருக்காங்க 6.53 இன்ச்சஸில். இப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம். பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு ஸ்மால் பாக்ஸ் இருக்குது. அண்ட் இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சிம் எஜெக்டர் பின் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் சம் பேப்பர் ஒர்க்ஸ் வந்து இருக்குது. ஸோ இது வந்து யூசர் மேனுவல். அண்ட் தென் வந்து டிரான்ஸ்பரண்ட் கேஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு கிளியர் டிரான்ஸ்பரண்ட் கேஸ் அண்ட் நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக தான் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் வந்து ஸ்மார்ட் ஃபோன். ஸோ இதுதான் வந்து POCO M3 ஸ்மார்ட் ஃபோன். ஸோ இது வந்து கூல் ப்ளூ கலர் வேரியண்ட். அண்ட் இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 2 more கலர் வேரியன்ட்ஸ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் அண்ட் தென் எல்லோ. ஸோ இந்த கலர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர்வாக இருக்குது பார்க்குறதுக்கே. நெக்ஸ்ட் வந்து USB Type-C கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அண்ட் தென் வந்து இதில் வந்து 22.5 watts அடாப்டர் இது ஆக்சுவலாக. ஸோ உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 18 watts ஃபாஸ்ட் சார்ஜிங் தான் சப்போர்ட் இருக்குது. பட் அடாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22.5 watts அடாப்டர் இது. ஓவராலாக இதில் வந்து பேக்கேஜில் வந்து கண்டெயின் பண்ணது. அண்ட் நெக்ஸ்ட் வந்து நம்ம இப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோனோட ஓவர்வியூ பற்றி பார்க்கலாம். Guys, next இப்போ ஆஃப்டர் அன்பாக்சிங் இந்த POCO M3 ஸ்மார்ட் ஃபோனோட ஃபர்ஸ்ட் ஆன் இம்ப்ரெஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா ரியர் சைடோட டிசைன் வந்து பாருங்கள். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து ஒரு யூனிக்கான ஒரு டிசைன். ஸோ இதுக்கு முன்னாடி எந்த பிராண்ட்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டிசைன் இருக்காது. ப்ளஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரியர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பிளாஸ்டிக் பாடி தான். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாதிரி ஒரு லெதர் மாதிரி ஒரு ஃபினிஷ் வந்து கொடுத்துதான்னு சொல்கிறாங்க. அட் த சேம் டைம் நீங்கள் கையில் ஹோல்ட் பண்ணும்போதும் வந்து சரி. ஸோ நீங்கள் ஆக்சுவலாக கேஸ் வந்து இருக்குது, பட் கேஸ் போடணுன்னே அவசியம் இல்லை. ப்ளஸ் இதில் வந்து அந்த ஆன்டி ஃபிங்கர் பிரிண்ட் கோட்டிங் வந்து இருக்குது. லைக் வந்து நம்ம இப்போ ஃபிங்கர்ஸ்லாம் வந்து ப்ரெஸ் பண்ணுறோம்னா நார்மலான கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பிளாஸ்டிக் கேஸோ இல்லை கிளாஸ் கேஸோ ஸோ நார்மலான கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபிங்கர் மார்க்லாம் வந்து ரியர் சைடில் வரும். அண்ட் சம்டைம்ஸ் வந்து ஸ்லிப்பரியாக கூட இருக்கும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லிப்பரியே வந்து கிடையாது, 0% ஸ்லிப்பரி என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் கேஸ் போடணுன்னே அவசியம் இல்லை. ஸோ இப்படியே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பின்னாடி நல்லா வந்து ஒரு ரஃப்பான ஒரு சர்ஃபேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஹைலைட்டானது பார்த்தீங்கன்னா அந்த ரியர் சைடு கேமரா மாடல். ஸோ நார்மலாக கேமரா மாடல் இருக்கும். இப்போ அதான் கூட வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒரு ரெக்டாங்குலரில் ஒரு போர்டு மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அண்ட் ரைட் சைடில் போக்கோவோட பிராண்டிங் இருக்குது. அண்ட் தென் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா மாடலில் மொத்தம் 3 கேமராஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கேமராஸ் பற்றி அப்புறமா வந்து பார்க்கலாம். அண்ட் இன்சைட் கேமரா மாடலே வந்து பார்த்தீங்கன்னா LED ஃப்ளாஷ் இருக்குது. நெக்ஸ்ட் இப்போ பிசிக்கல் ஓவர்வியூ வந்து பார்க்கும்போது ஸோ டாப் அண்ட் பாட்டம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா IR ஃப்ளாஷ் இருக்குது, ஸ்பீக்கர் கிரில் இருக்குது, 3.5mm ஜாக் இருக்குது. அண்ட் தென் செகண்டரி மைக்ரோஃபோன் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் பாட்டமில் வந்து பிரைமரி மைக்ரோஃபோன், USB Type-C போர்ட். அண்ட் தென் இங்கேயும் வந்து ஒரு ஸ்பீக்கர் கிரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பாட்டமில் வந்து 3 ஸ்பீக்கர் கிரில் வந்து இப்போ டாப்பில் வந்து 2 ஸ்பீக்கர்ஸ் வந்து வருது. ஸோ 2 கிரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் வந்து இருக்குது. அந்த ஸ்பீக்கரோட சவுண்ட் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சவுண்ட் வந்து நல்லா லவுடாகவே வந்து கேட்குது. ஸோ போத் உங்களுக்கு இந்த டாப்லேயும் கேட்கும் சவுண்ட்ஸ் அண்ட் பாட்டம்லேயும் கேட்கும். அண்ட் சம்டைம்ஸ் ஸ்டீரியோ மியூசிக்ஸ்லாம் வருதுன்னா ஸோ 2 இதில் லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து தனித்தனியாக வந்து கேட்கும். நெக்ஸ்ட் சைட்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிம் கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து ஒரு டெடிகேட்டட் SD கார்டு ஸ்லாட் தான். 2 நானோ சிம் ஒரு மெமரி கார்டு வந்து போட முடியும். அண்ட் ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் கீஸ் இருக்குது. அண்ட் தென் வந்து பவர் ஆன் ஆஃப் பட்டன் ப்ளஸ் அதுலேயே வந்து ரியர் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனிங் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 6.53 inches Full HD ப்ளஸ் IPS LCD டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இந்த டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப் நாச் டிஸ்பிளே. இதில் வந்து ஒரு IPS LCD டிஸ்பிளே தான். பட் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் வந்து சீரீஸ் பார்த்ததும் சரி, யூடியூப் வீடியோஸ் பார்த்ததுலேயும் சரி, அண்ட் சம்டைம்ஸ் வந்து மற்ற மூவிஸ்லாம் வந்து பார்க்கும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்க்ரீன் குவாலிட்டி கம்மியாலாம் இல்லை. ஸோ ஓரளவுக்கு பிரைட்னஸ் வந்து நல்லாவே வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு நார்மலாக
வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து அந்த கலர் அக்யூரசி, ஸோ கான்ட்ராஸ்ட் இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ரிச்சாக இல்லைனாலும் ஸோ உங்களுக்கு பிரைட்னஸ் வந்து நல்லா இருக்குது. ஸோ உங்களால் வந்து ஈஸியாக வந்து மூவிஸ்லாம் வந்து பார்க்கும்போது ஸோ நல்ல ஒரு பார்க்கும்போது உங்களுக்கு அந்தளவுக்கு வந்து ரொம்ப பேடாக வந்து தெரியாது. ஓவராலாக இந்த டிஸ்பிளே வந்து நல்லா தான் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து அந்த சின்னாக இருக்கட்டும், ஸோ ரொம்ப ஸ்மால் இன் சைஸில் தான் இருக்குது. அண்ட் பெசல்ஸ்லாம் வந்து கூட பார்த்தீங்கன்னா மினிமமாக தான் இருக்குது. ஸோ டிஸ்பிளேவும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக தான் வந்து இருக்குது. அண்ட் தென் ரியர் சைடு, ஸோ ரியர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நான் ஆல்ரெடி வந்து பேசியிருந்தோம். ஸோ பிளாஸ்டிக் பேக் அண்ட் லெதர் ஃபினிஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல கிரிப்பு இருக்குது ஃபோன் வந்து யூஸ் பண்ணும்போது. அண்ட் எந்த விதத்துல ஃபிங்கர் பிரிண்ட் மார்க்லாம் வந்து கிடையாது. அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் வந்து கேமரா மாடியூல் வந்து இருக்குது. அந்த போக்கோ பிராண்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கேமரா மாடியூலில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கேமராஸ் வருது. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 48 மெகா பிக்சல் ப்ரைமரி கேமரா, அண்ட் அதுக்கு அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா 2 மெகா பிக்சல் போர்ட்ரைட் and then 2 megapixel macro sensor வந்து கொடுத்திருக்காங்க. and then front sideல வந்து பார்த்தீங்கன்னா front sideல வந்து dew drop notch design display வந்து கொண்டு வந்திருக்காங்க. and inside the notch 8 megapixel selfie camera வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ கேமரா பொறுத்து சொல்லணும்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து நான் கேமரா ஷாட்ஸ்லாம் வந்து சிலதில் நிறைய கேப்சர் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் வந்து டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ கேமராஸ் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் வந்து ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜான ஒரு கேமரா குவாலிட்டி தான் இருக்குது. ஸோ இன்டோரில் சரி, பட் அவுட்டோரில் ஒரு நார்மலான ஒரு குவாலிட்டி இருக்குது. அண்ட் அதேமாதிரி ரியர் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரியர் சைடில் மெயினாக வந்து ஸோ கலர்ஸ் வந்து நல்லாவே வந்து கொண்டு வந்திருக்காங்க இந்த ஸ்மார்ட் ஃபோனில். ஸோ ஆர்டிஃபிஷியல் லைட்டிங்கும் சரி, இல்லை நேச்சுரல் லைட்டிங்கும் சரி, ஸோ ஈவினிங் லைட்டில் எடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கலர்ஸ் வந்து நல்லாவே வந்து இருக்குது. ஸோ ப்ளஸ் வந்து HDR மோடு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு அந்த லைட்டுக்கு ஏற்ற மாதிரி வேரி ஆகும். ஸோ டேரக்ட் சன்லைட்டில் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா HDR மோடு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் நல்லாவே பிளாக் ஆகுது. பட் நார்மலாக வந்து சப்ஜெக்டே இல்லாமல் ஒன்லி வந்து எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஸோ லைக் ஒன்லி வந்து மேலே வந்து வானம் அந்த மாதிரிலாம் எடுக்கும்போது கரெக்டாக இருக்கும். அண்ட் மற்றபடி சப்ஜெக்ட் எடுத்திங்கன்னா இதுவும் அண்ட் மேபி டேரக்ட் சன்லைட் இல்லாமல் ஸோ கொஞ்சம் வந்து ஆங்கிள் மாதிரி எடுத்திங்கன்னா ஸோ அப்போ வந்து உங்களுக்கு சப்ஜெக்ட் வந்து நல்லா கிளியராகவும் இருக்கும். அட் த சேம் டைம் பேக்ரவுண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அங்கேயும் வந்து டீட்டெயில்ஸ்லாம் வந்து இருக்குது. ப்ளஸ் அதே மாதிரி டீட்டெயில்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் மேக்ஸிமம் வந்து ஒரு 1x 2x தான் வந்து டீட்டெயில்ஸ் இருக்கும். அதுக்கு மேலே ஜூம் பண்ணிங்கன்னா சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா பிக்சல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உடையும். ஸோ பிக்சர் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு இப்போ ரியர் சைடும் சரி, ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 1xலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக வந்து குவாலிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக பிக்சல்ஸ்லாம் உடஞ்சிரும். ஸோ அதே மாதிரி ரியர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2x 3x தான் உங்களால் ஜூம் பண்ணால் ஓரளவுக்கு வந்து நல்லாயிருக்கும். அண்ட் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லைட்டிங் கண்டிஷன் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி பிக்சல்ஸ் வந்து உடையும். ஸோ பட் இந்த செக்மெண்ட்லாம் உங்களுக்கு கேமராஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த லெவல் தான் வரும். ஸோ நார்மலாக நீங்கள் ஜூம் ரொம்பலாம் பண்ணி பார்க்காம ஸோ நார்மலாக கேமரா ஷாட்ஸ் வந்து எடுத்தீங்கன்னா ஸோ அப்போ வந்து பார்க்கறதுக்கு வந்து நல்லா தான் இருக்கும். ரொம்ப ஜூம் பண்ணிங்கன்னா வந்து அதோட டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்காது. ஏன்னா வந்து அதோட ரெசல்யூஷனே வந்து பார்த்தீங்கன்னா கம்மி தான். ஓவராலாக இதெல்லாம் தான் இதோட கேமரா சாம்பிள்ஸ். ஜஸ்ட் வந்து செக் பண்ணிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோனோட பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னாப்டிராகனோட 662 ப்ராசஸரில் வந்து ரன் ஆகுது. அண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Adreno 610 பேஸ்டு GPU வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நான் மல்டிபிள் கேம்ஸ்லாம் விளையாடுனதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ லேக் வந்து கிடையாது. மெயினாக வந்து சொல்லணும்னா ஸோ ஃபோன் வந்து நான் நல்ல கிராஃபிக்ஸ்லாம் கூட நல்லா தான் இருந்தது. பிகாஸ் வந்து இது Adreno பேஸ்டு GPU. ஸோ லேக் கிடையாது, நல்லா ஃபாஸ்ட்டாக தான் வந்து இருந்தது. ஸோ ஈஸியாக வந்து நீங்கள் கேம்ஸ்லாம் வந்து விளையாடும் போது ஸோ எங்கேயுமே வந்து லேக் கிடையாது, நல்லா கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் இருந்தது. பட் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து நல்லாவே வந்து இருக்குது. ஸோ ரியர் சைடு வந்து இந்த ஃபுல் வந்து இந்த பேனல் இருக்கட்டும், இந்த கேமரா மாடியூல் இருக்கட்டும், அண்ட் அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்பிளேவாக இருக்கட்டும், ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் ஆகுது. ஸோ ஹீட்னா மீன்ஸ் நார்மலான ஹீட்டுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் வந்து மீடியம் விட ஒரு ஸ்டெப் அதிகமான ஹீட்டே வந்து இருக்குது. அண்ட் அந்த ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் வந்து இருக்குது. அண்ட் ஒரு 5 minutes to 10 minutes நீங்கள் வச்சிங்கன்னா உடனே வந்து கூல் டவுன் வந்து ஆகிடும். ஸோ கேம் விளையாடல ஒரு 5 minutes வச்சிங்கன்னா கூல் டவுன் ஆகிடும். பட் நல்லாவே வந்து ஹீட் ஆகுது. மற்றபடி எந்த ஒரு லேக்கும் வந்து கிடையாது. ஸோ நான் வந்து ஒரு 2-3 கேம்ஸ் வந்து விளையாடினேன். ஸோ 2-3 கேம்ஸ் வந்து ப்ளே பண்ணதில் அந்தளவுக்கு வந்து எந்த ஒரு லேகோ எதுவுமே வந்து கிடையாது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு மற்றபடி யூசேஜ்னு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ப்ரௌஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஆப்ஸ் வந்து மல்டிபிள் ஆப்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது, ஸோ 2-3 ஒரே டைமில் 2-3 ஆப்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது, ஆப்ஸ் டு ஆப்ஸ் ஸ்விட்ச் ஓவர் பண்ணுறது, ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு நார்மலாகவே நல்லா தான் வந்து நடக்கும். அந்த மாதிரி டைமில் ஹீட் கிடையாது. அண்ட் அதே மாதிரி வந்து இன்கேஸ் லாங் டர்மாக வந்து பார்க்குறீங்கன்னும் போது ஸோ யூடியூப் வீடியோஸ்லாம் வந்து ரொம்ப நேரம் வந்து பார்க்குறீங்கன்னும் போது ஸோ ஒரு 1 hour யூடியூப் வீடியோஸ்லாம் ப்ளே பண்ணதில் ஸோ அப்போ வந்து மைல்டாக
மைல்டாக ஒரு ஹீட் இருந்தது. பட் அந்த ஹீட் வந்து அப்படியே கான்ஸ்டண்ட்டாக மெயின்டைன் ஆகிட்டே தான் இருந்தது. ஸோ அது வந்து மைல்டான ஹீட் தான். ஸோ ரொம்ப வந்து அதாவது கேம்ஸ் விளையாடும் போது வந்த அளவுக்கு ஒரு ஹீட் வந்து அதில் வந்து வரல. ஹை கிராஃபிக்ஸ் கேம்லாம் வந்து விளையாண்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த ஹீட் வந்து இருக்கும். ஸோ நார்மலான கேம்ஸ் விளையாண்டிங்கன்னா அந்தளவுக்கு ஹீட் வந்து இருக்காது. அண்ட் நெக்ஸ்ட் இந்த ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா MIUI 12 பேஸ்ட் ஆன் Android 10 OSல வந்து ரன் ஆகுது. அண்ட் இந்த MIUI 12 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இருக்கும். ஸோ ஃபீச்சர்ஸுக்கு வேணால் தனியாக வந்து ஒரு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே இதில் வந்து கவர் பண்ண முடியாது. ஸோ ப்ளஸ் இதில் வந்து நல்ல ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. லைக் இதில் 2-in-1 ஸ்பேஸ் வந்து யூஸ் பண்ண முடியும். அண்ட் கிளியர் ஸ்பீக்கர்ஸ் ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குது. அண்ட் அந்த மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ யூனிக்கான ஃபீச்சர்ஸ். ஸோ ஆக்சுவலாக MIUI தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெட்மி ஸ்மார்ட் ஃபோன்ஸில் இருக்குது. பட் ரெட்மி ஸ்மார்ட் ஃபோன்ஸில் இல்லாத ஃபீச்சர்ஸ்லாம் POCO ஸ்மார்ட் ஃபோன்ஸில் இருக்கும். ஸோ ஃபீச்சர்ஸ்க்குன்னு தனியாக வந்து சூன் வந்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் நெக்ஸ்ட் இப்போ இந்த ஸ்மார்ட் ஃபோனோட பேட்டரி. ஸோ பேட்டரின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதில் 6000 mAh ஆஃப் பேட்டரி வருது. வித் 18 watts ஆஃப் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. ஸோ உங்களுக்கு அடாப்டரில் வந்து பார்த்தீங்கன்னா 22.5 watts ஆஃப் சப்போர்ட்டட் அடாப்டர் வந்து உங்ககிட்ட இருக்கும் பாக்ஸில். பட் மேக்ஸிமம் ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து பார்த்தீங்கன்னா 18 watts தான். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனோட ஃபாஸ்ட் சார்ஜிங் அண்ட் பேட்டரி ட்ரெயின் டெஸ்ட்டை வந்து செக் பண்ணியாச்சு. ஸோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்மார்ட் ஃபோன் ஆக்சுவலாக சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் சார்ஜ் பண்ணேன். ஸோ அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஆச்சு ஃபுல் சார்ஜ் வந்து கம்ப்ளீட் ஆகிறது. அதாவது ஆஃபில் இருக்கும் போதே. ஸோ ஜென்ரலாக வந்து ஆன் கண்டிஷனுக்கும் ஆஃப் கண்டிஷனுக்கும் பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் செக் பண்ணிங்கன்னா ஸோ ரொம்ப வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கும். ஸோ இப்போ ரீசெண்டாக ரெட்மி நோட் 10 கூட நம்ம வந்து செக் பண்ணோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 45 minutes வந்து டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஸோ அதே மாதிரி தான். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா 6000 mAh பேட்டரி ஆஃப்லேயே 3 மணி நேரம் ஆகுது. ஆனில் வந்து கண்டிப்பாக 4 மணி நேரம் ஆகும் போகுது. பட் அந்தளவுக்கு வந்து டைம் கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப்லேயே வந்து 3 hours ஆச்சு. ஸோ ஒரு நிமிஷத்துக்கு 1%. ஸோ 50% வரைக்கும் இப்படி தான் வந்து ஏறிட்டு இருந்தது. ஆஃப்டர் தட் 50%க்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்துக்கு 1% மாதிரி ஆயிடுச்சு போகுது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் கிட்ட ஆச்சு. ஸோ ஜென்ரலாக வந்து ஃபஸ்ட்டு 50%க்கு வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து ஸோ நார்மலாக எல்லா ஸ்மார்ட் ஃபோனுமே அப்படி தான். ஃபஸ்ட்டு 50 to 70% வந்து ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்கும். ஆஃப்டர் தட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் வந்து ரெடியூஸ் ஆகிட்டு ஸோ அதுக்கப்புறம் ஒரு நார்மலான ஒரு சார்ஜிங் வந்து கொடுக்கும். ஏன்னா பேட்டரி வந்து ஃபுல் ஆகிட்டே வருதுல்ல. ஸோ அந்த டைமில் ஃபுல் ஃபாஸ்ட்டில் வந்து போயிட்டு இருந்ததுன்னா சம்திங் வந்து டேமேஜஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இது நார்மலாகவே வந்து உங்களுக்கு கம்மியான வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் தான். ஸோ உங்களுக்கு 50% ஏறுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 50 minutes கிட்ட வந்து ஆயிடுச்சு. ஸோ மீதி இருக்கிற பர்சன்டேஜ் ஆஃப் சார்ஜ் ஏறுறதுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 3 hours கிட்ட வந்து ஆயிடுச்சு. அண்ட் அதே மாதிரி பேட்டரி ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பேட்டரி ட்ரெயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் திங்ஸ் வந்து பண்ணோம். ஸோ மெயினாக வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வந்து சீரீஸ் கண்டினியூஸாக நிறைய சீரீஸ் பார்க்குறது. ஏன்னா நார்மலாக நம்ம யூடியூப் வீடியோஸோ இல்லை அமேசான் ப்ரைமோ இல்லை ஹாட்ஸ்டார் பார்க்கறத விட நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரலாகவே எல்லா ஸ்மார்ட் ஃபோனும் நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கும்போது ஸோ உங்களுக்கு இன்னும் வந்து பேட்டரி பர்சன்டேஜ் வந்து நல்லாவே வந்து கம்மியாகும். பிகாஸ் அதில் இருக்கிற குவாலிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஆடியோ குவாலிட்டியாக இருக்கட்டும் இல்லை வீடியோஸ் வந்து பார்க்குறதா இருக்கட்டும். ஸோ அதனால் வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 hours கிட்ட வந்து கண்டினியூஸாக வந்து பார்த்தோம். அண்ட் 4 hours கண்டினியூஸாக பார்த்ததில் அதில் வந்து 43% வந்து ட்ரெயின் ஆச்சு. ஓவராலாக இந்த ஸ்மார்ட் ஃபோனோட பேட்டரி ட்ரெயின் டெஸ்ட்டில் வந்து ஸ்க்ரீன் ஆன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 4 hours வாட்ச் ஓவர் டைம். அண்ட் அதில் வந்து 43% வந்து ட்ரெயின் ஆச்சு. அண்ட் தென் 2 hours வந்து கேம் ப்ளே பண்ணோம். அண்ட் அதில் வந்து 32% வந்து ட்ரெயின் ஆச்சு. அண்ட் தென் யூடியூப் வீடியோஸ் வந்து ஒரு 2.5 hours வந்து ப்ளே பண்ணோம். அண்ட் அதில் வந்து ஒரு 25% ஆஃப் சார்ஜ் வந்து ட்ரெயின் ஆச்சு. ஸோ டோட்டலாக ஸ்க்ரீன் ஆன் டைம்னு வந்து பார்க்கும்போது ஸோ 4 + 2 + 2.5 6 and 8.5 hours வந்து இதோட ஸ்க்ரீன் ஆன் டைம். அண்ட் நடுவில் வந்து நான் வந்து கொஞ்சம் ஹீட் ஆனதுனால கொஞ்சம் ஐடில் வந்து போட்டேன். ஸோ அது ஸ்க்ரீன் ஆன் டைமில் வராது. ஸோ ஐடில் போட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாமே வந்து நார்மலாக ஒய்ஃபைலாம் வந்து எல்லாமே ஆஃப் பண்ணிட்டு போட்டதில்ல. ஸோ உங்களுக்கு ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 hours கிட்டே வந்து ஐடில் இருந்தது. பட் 1% கூட வந்து கம்மியாகல. ஸோ அதுதான் அதில் ஹைலைட்டான விஷயம். ஸோ நார்மலாக வந்து நம்ம ஐடில் போட்டோம்னா அதாவது ஸ்டாண்ட் பையில் வந்து போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு 2% 3% கம்மியாகும். பட் இதில் வந்து சுத்தமாக வந்து பர்சன்டேஜ் அந்தளவுக்கு வந்து கம்மியாகல 0% தான் வந்து இருந்தது. பட் மேபி வந்து ஒய்ஃபைலாம் வந்து கனெக்ட் பண்ணல, ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஜென்ரலாக வந்து எப்பவுமே கனெக்ட் பண்ணுவேன். பட் 2 hours நீங்கள் மேபி வந்து ரொம்ப சார்ஜ் டவுன் ஆகிடுச்சு அப்படின்னும் போதும் ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி கனெக்ஷன்லாம் ஆஃப் பண்ணிட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்ட் பையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நிற்கும். மேபி ஒரு 10% இருக்குன்னாலும் ஆஃப்டர் ஒரு 2 hours வந்து பார்த்தீங்கன்னா 0% தான் இருந்தது. 1% கூட இறங்கல. ஸோ அப்போனா வந்து பார்த்துக்கோங்க ஒரு 5 hours 6 hours வந்து உங்களால் வந்து அப்படியே வந்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து ஜஸ்ட் வந்து கால்ஸ் மட்டும் அட்டன் பண்ணுறதுக்கு தாக்கு பிடிக்க முடியும்.
அண்ட் ப்ளஸ் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்டு ரிவர்ஸ் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது. லைக் வந்து இதை வந்து நீங்கள் ஒரு பவர் பேங்காகவும் கூட யூஸ் பண்ணலாம். பட் அதுக்கு வந்து உங்களுக்கு இது டைப் சி. ஸோ டைப் சி டு டைப் சி கேபிள் வேணும். அந்த மாதிரி கேபிள் வந்து பாக்ஸில் எதுவும் கொடுக்கல. அண்ட் ஜென்ரலாகவும் வந்து நம்மக்கிட்ட அது வந்து இருக்காது. வேணும்னா நீங்கள் தனியாக செப்பரேட்டாக வாங்கணும். பட் அப்படி இருந்தாலும் அந்த ஒயர்டு ரிவர்ஸ் சார்ஜிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி 2.5 வாட்ஸ் ஆஃப் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் தான் இருக்குது. 2.5 வாட்ஸ். ஸோ நார்மலாக 18 வாட்ஸ்னாவே உங்களுக்கு ஒன்றுமே ஏறாது. 2.5 வாட்ஸ்னால் சுத்தம் ஒன்றுமே ஏறாது. பட் மேபி வந்து ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன், கண்டிப்பாக வந்து ஒரு ஃபோனில் வந்து சார்ஜ் கண்டிப்பாக வேணும் அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு வேணால் கன்சிடர் பண்ணலாம். ஸோ இதில் யூஎஸ்பி டைப் சி கேபிள் யூஸ் பண்ணி ஸோ இன்னொரு ஸ்மார்ட் ஃபோனை நீங்கள் சார்ஜ் பண்ணலாம். இல்லை வேறு ஏதாவது ப்ளூடூத் டிவைஸ் வந்து வச்சுருக்கீங்கன்னா அதை சார்ஜ் பண்ணலாம். மற்ற எந்த டைப் சி யூஸ் பண்ணுறீங்களோ அது எல்லாமே வந்து அந்த டிவைஸஸ்லாம் வந்து சார்ஜ் பண்ணலாம். பட் ரொம்ப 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 ஸ்லோவாக தான் வந்து சார்ஜ் ஆகும். மேபி வந்து அதை நான் வந்து டெஸ்ட் பண்ணி அப்புறமா சொல்கிறேன். ஓவராலாக இதில் தான் போக்கோ M3 ஸ்மார்ட் ஃபோனோட ரிவ்யூஸ். இதில் அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது, டுவல் மைக் இருக்குது, அண்ட் தென் IR ஃப்ளாஷர் இருக்குது. ஸோ டிவி ரிமோட் மாதிரி நீங்கள் வந்து இந்த ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ண முடியும். ஸோ டிவி வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் ரிமோட் மாதிரி யூஸ் பண்ணி. அண்ட் தென் டெடிகேட்டட் SD கார்ட் ஸ்லாட் சப்போர்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில அதர் அட்வான்டேஜஸும் வந்து இதில் வந்து இருக்குது. அண்ட் மெயின் அண்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப வெயிட்டாக இல்லை. ப்ளஸ் திக்னஸும் வந்து அந்தளவுக்கு ரொம்ப பார் மாதிரிலாம் வந்து கிடையாது. ஓரளவுக்கு ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. இப்போ நீங்கள் இந்த போக்கோ M3 ஸ்மார்ட் ஃபோன், இந்த ஸ்மார்ட் ஃபோன் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆல்ரெடி இந்த ஸ்மார்ட் ஃபோன் யாராவது யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஸோ உங்களோட தாட்ஸ் என்ன, ஸோ உங்களோட நீங்கள் இது வரைக்கும் யூசேஜ் பண்ணதில் உங்களோட தாட்ஸ் என்ன, ஸோ அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அவ்வளோதான் இந்த வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் அப்கமிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ guys.